Good morning. Students, today we are going to get into the lesson Environmental Management. Environmental Management, Unit 22. So, what is the environment? First of all, what is environment? Environment is the surroundings or conditions in which a person, animal or plant lives or operates. Okay, nammala sutti ulla surroundings, that is called environment. Okay, our environment includes what? A person, animal, things, plants and their processes. Okay, so this unit deals with the management of these environment around us. Okay, see, everything that comes from the nature has some utility for man. We humans use all sort of resources, right? So resources can be renewed simultaneously along with their exploitation, like forest, crops, wildlife, groundwater, wind and solar energy. So what are resources? First of all, resources are nothing but the natural energy, okay, received from the nature. Okay, what is exploitation? Exploitation anana namba adu adhigapadiya use panikiradha exploitation. Okay, overuse of that resource. Okay, so resources can be renewed. Renewed nanna renewal nu solrom illaya, edho ipa license vandu expire aichi renew pannu appdi solrom illaya. What is that? Renewal means the resource use panikitomna again we have to deposit the same resource. Okay, ipo surrounding us air is present, right? Nalla sutthamana kaatha namba eduthukitomna thirupi nam sutthamana kaatha in the environment la namba vekkanum, enna eduthukitomo adu thirupiyum we have to replace. So that is called renewal. Okay, so that we can sustain na the future generation ku we may give way. Okay, so resources can be renewed simultaneously along with their exploitation. What are the resources we are using here? The forest, crops, wildlife, groundwater, wind and solar energy. These are the resources. Okay, so they can maintain themselves by natural cycle. So idu namba edhum disturb pannaama irundhomna thanna thaniye adu renew pannikum. Or groundwater irundhalum or pakkathula irundhu or thanni alukku thanni odi varudhuna mazha penjuduna sutham aagikalum andha thanni. So groundwater recharge aayidum. Like that it will renew itself. Okay, it will maintain themselves. Okay, but idu vandu natural recycle ngiradhu. Okay, non renewable resources cannot be recycled and can get exhausted by unlimited and continuous use. What are non renewable resources? Non renewable resources na once namm eduthutomna thirupi namm renew panna mudiyadhu. Appadi pannanona adu pala million years aagum namm adha thirupi replace pandradhukku. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கோல். கோல்ங்கிறது என்ன? கறி இல்லையா, நிலக்கறி. இந்த கறி வந்துட்டு எப்படி ஃபார்ம் ஆகுது? இட்ஸ் அ ஹைட்ரோ கார்பன் இல்லையா. ஸோ ஏதோ ஒரு மெட்டீரியல் பல வருஷங்களா பல நாட்களா ரொம்ப மில்லியன் இயர்ஸ் கிட்ட அப்படியே படிஞ்சு போய் மண்ணுக்கு அடியில் படிஞ்சு போய் கார்பனாக மாறிடும். ஸோ இந்த கார்பன் வந்துட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம்னா திருப்பியும் அதை நம்ம ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னும் பல வருஷங்கள் ஆகும். ஓகே, ஸோ தோஸ் மெட்டீரியல்ஸ் ஆர் கால் நான் ரினியூவபிள் ரிசோர்சஸ். இப்ப இது இயற்கையா கிடைக்கிறது நம்மளுக்கு, இந்த கோலுங்கிற இயற்கையா கிடைக்கிறது. ஓகே, இதை வந்துட்டு நம்ம திருப்பி ரினியூ பண்ண முடியாது, அதனாலதான் அது பேரு நான் ரினியூவபிள் ரிசோர்சஸ். எக்ஸாம்பிள்னா மினரல் ஓர்ஸ், கோல்டு, கோல்டு, பெட்ரோலியம், இதெல்லாமே அப்படிதான் ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ தோஸ் ஆர் கால்ட் நான் ரினியூவபிள் ரிசோர்சஸ் தட் it cannot be recycled. Okay, thirupi recycle panni nam use panna mudiyadhu and can get exhausted by unlimited and continuous use. So continuous ah use pannidhaala nariya eduthu eduthu use pannidhaala without a limit enna agum, oru kattathila adudaiya demand vandu romba adhigam aagumbodhu adoda supply romba kammi aayidum. Okay, with scientific and technological advancement, man started utilizing natural resources at a much larger scale. ஸோ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோல் கூட எடுத்துக்கோங்க. இந்த
கோல்ல வந்துட்டு பல வேரியஸ் யூசஸ்க்காக நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம், வேரியஸ் பர்பஸ்க்காக நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, வித் சம் சயின்டிஃபிக் ஆர் டெக்னாலஜிக்கல் திங்ஸோட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நேச்சுரல் ரிசோர்ஸ் நம்ம லார்ஜர் ஸ்கேல், லார்ஜர் ஸ்கேல்னா நிறைய நிறைய குவான்டிட்டி எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா என்னாகும், ரிசோர்ஸஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடும். ஓகே, யூஸ் ஆஃப் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் இன் எக்ஸஸ் அண்ட் அன்பிளான்ட் வே லீட்ஸ் டு இம்பேலன்ஸ் இன் தி என்வாயர்மெண்ட். ஸோ என்வாயர்மெண்ட்ல என்னாகும், இம்பேலன்ஸ் ஆகிடும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நம்மளை சுற்றி உள்ள ஆக்சிஜன் மரம் கம்மியாக நட்டு வச்சிருக்கோம்னா அதுல உள்ள ஆக்சிஜனை நம்ம அதிகப்படியா எடுத்துக்கிட்டோம், ஏன்னா பாப்புலேஷன் அதிகமா இருக்கு, அதிகப்படியா எடுத்துக்கிட்டோம்னா சரௌண்டிங்ல உள்ள ஏர்ல என்ன அதிகமா ப்ரெசன்ட் ஆயிருக்கும், ஆப்வியஸ்லி தி கேசஸ் அதர் தன் ஆக்சிஜன் தான் நிறைய இருக்கும். ஸோ இட் இஸ் அன் இம்பேலன்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா வி மே கெட் இன் டு ஹையர் ரிஸ்க். ஓகே, ஸோ ப்ராப்பர் யூட்டிலைசேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃப் நேச்சர் and its resources is termed as conservation. So we have to conserve these things. Okay, these resources, natural resources namba conserve pananum, conserve pananum paadhukathu vekkanum. Okay, so conservation of natural resources makes contribution to social and economic development of the country. So the natural iyarkai valangala nam paadhukathu vechomna future la illa nammalku or economically namba country vandu nalla develop aagum. Okay, so this is just about the introduction of environment management. Okay, now what are the ways to sustain? What is sustain? Sustain anadhu nammala tharkaathu vaalradhu. Okay, enna irukko adha vachi namba tharkaathittu vaalradhu namba vaalvaadharam. Okay, so idha sustain ngiradhu. So in the what are the ways to sustain then, en edha vachi namba future la namba we will lead, we have to utilize the energy efficiently. Natural resources enna kedaikudho and energy vandu proper ah utilize panikalam. Okay, 100% adha full ah mulumaiya utilize pannanum. Okay, onnum illa or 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 tumbler of thanni neenga kudikkanumna adu full ah kulichirunga, either illati vera edha adu use panikalam, adu waste aagama use panikiradha vandu in a efficient ah use pandradhukana artham. Okay, so avoid wastage of water. இப்ப வாட்டர் வந்துட்டு ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ், நம்ம அதை அதிகமா வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் அவாய்ட் யூசேஜ் ஆஃப் பிளாஸ்டிக்ஸ் அண்ட் அதர் நான் பயோடிகிரேடபிள் மெட்டீரியல்ஸ். வாட் ஆர் பயோடிகிரேடபிள் மெட்டீரியல்ஸ்? எந்த ஒரு பொருள் டீகாம்போஸ் ஆகி டீக்ரேட் ஆகி டீக்ரேட்னா துண்டு துண்டா அதுவே தன்னைத்தானே ஒரு டைம் பீரியடுக்குள்ளார அது அழிஞ்சிடும். ஓகே, மண்ணோட மண்ணா அழிஞ்சிடும். பயோடிகிரேடபிள்னா மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் அதை வந்து அழிய வச்சிடும். ஓகே, அந்த ஒரு மெட்டீரியல் ஒரு திங் இருக்குன்னா அந்த பொருளை வந்து இந்த மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் மற்ற ப்ரோட்டோ இதெல்லாம் வந்துட்டு என்னாகும், அழிச்சிரும் அது. ஓகே, அழிச்சதுக்கு அப்புறமா அது மண்ணோட மண்ணாயிடும். இப்படி ஆச்சுன்னா தட் இஸ் குட். வேரஸ் நான் பயோடிகிரேடபிள் மெட்டீரியல்னா இந்த பிளாஸ்டிக் மாதிரியான திங்ஸ்லாம் என்னாகும், ஈஸியாக வந்துட்டு பயோடிகிரேட் ஆகாது, சீக்கிரமாக அழியாது. ஸோ தோஸ் ஆர் கால் நான் பயோடிகிரேடபிள் மெட்டீரியல். ஸோ வி ஹாவ் டு அவாய்ட் தி யூசேஜ் ஆஃப் தீஸ் மெட்டீரியல்ஸ். ஓகே, தென் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் தட் வி மேனேஜ் அண்ட் யூஸ் ஆர் ரிசோர்ஸஸ் கேர்ஃபுல்லி ஸோ அஸ் டு ப்ரிசர்வ் ஃபார் தி ஃபியூச்சர் ஜென்ரேஷன். ஸோ நம்ம ப்ராப்பராக இதை யூஸ் பண்ணிக்கணும், ஃபியூச்சர் ஜென்ரேஷனை கொஞ்சம் மிச்ச வைக்கணும் சுத்தமானதாக. ஓகே, ஸோ தீஸ் ஆர் தி வேஸ் டு சஸ்டெயின். ஃபாரஸ்ட் அண்ட் இட்ஸ் இம்பார்ட்டன்ஸ். ஃபாரஸ்டில் என்னென்னலாம் இருக்கும், நிறைய மரங்கள், நிறைய அனிமல்ஸ், நிறைய வகை வகையா செடிகள், ஒரு சில அரிதான மெடிசினல் பிளான்ட்லாம் காட்டில் தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் திங்ஸ் அங்கே இருக்கு. ஓகே, ஃபாரஸ்டில் ஸோ தேர் ஆர் அ வைட் ரேஞ்ச் ஆஃப் ரெனியூவபிள் நேச்சுரல் ரிசோர்ஸ். ஃபாரஸ்ட் ஆர் டாமினேட்டட் பை வாட்? மைக்ரோ ஆர்கனிசம்ஸ், ஃப்ளவரிங் பிளான்ஸ், ஷர்ப்ஸ், கிளைம்பர்ஸ், டென்ஸ் ட்ரீஸ் அண்ட் ஆர் வைட்டல் ஃபார் ஹியூமன் லைஃப். வைட்டல்னா என்ன, வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் அவர் ஹியூமன் லைஃப். ஓகே, இட் இஸ் அ சோர்ஸ் ஃபார் அ வைட் ரேஞ்ச் ஆஃப் ரெனியூவபிள் நேச்சுரல் ரிசோர்ஸஸ். ஓகே, ஸோ தே ஆக்ட் அஸ் அ கார்பன் சிங்க். கார்பன் சிங்க்னா என்ன, கார்பன் எவ்வளோ ப்ரொடியூஸ் ஆகிருக்கோ வேர்ல்டில் அதை ஃபுல்லாகவே மோஸ்ட்லி அப்சர்வ் பண்ணுறது இந்த ஃபாரஸ்ட் தான். ஓகே, ஸோ கார்பன் வந்துட்டு கம்மியாக இருக்கணும் என்வரன்மெண்ட்ல. ஓகே,
அமேசான் காட்டெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சி நுரையீரல் சொல்லுவாங்க இல்லையா அமேசான் காடை. ஸோ அந்த மாதிரி அந்த ஃபாரஸ்ட்லாம் என்ன பண்ணணும், தே வில் ஆக்ட் அஸ் அ கார்பன் சிங்க் அண்ட் இட் ரெகுலேட் தி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். ஸோ இட் வில் இன்க்ரீஸ் தி ரெயின்ஃபால், இட் வில் ரெடியூஸ் குளோபல் வார்மிங், இட் வில் ப்ரிவென்ட் நேச்சுரல் ஹசார்ட்ஸ் லைக் ஃப்ளட், லேண்ட்ஸ்லைட்ஸ் அண்ட் ப்ரொடெக்ட் வைல்ட் லைஃப் அண்ட் ஆல்சோ ஆக்ட் அஸ் அ கேட்ச்மெண்ட் ஃபார் வாட்டர் கன்சர்வேஷன். ஸோ என்ன பண்ணுவது, இட் வில் ரெகுலேட் தி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். ஓகே, ஒரேடியாக வெயிலாக அடிக்குது இப்போலாம், இல்லாட்டி ஒரேடியாக மழையை குடித்திக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இல்லை மழையே பெய்யாமல் போகுது. ஸோ இந்த மாதிரியான கிளைமேட்டிக் கண்டிஷன்லாம் இந்த ஃபாரஸ்ட் தான் வந்துட்டு கரெக்டாக ரெகுலரைஸ் பண்ணும். ஓகே, ஸோ இட் வில் ரெடியூஸ் தி குளோபல் வார்மிங் அண்ட் நேச்சுரல் ஹசார்ட்ஸ் லைக் வாட், லேண்ட்ஸ்லைட் ஆகிறது, மண் சரிஞ்சு விழுந்து, இப்போ ரீசெண்டாக கூட நியூஸில் பார்த்துருப்போம், மண் சரிஞ்சு விழுந்து நிறைய பேர் உள்ள புதஞ்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் ரிசார்ட்ஸ்லாம் அதிகமாக நடக்காமல் இருக்கிறதுக்கு தீஸ் ஃபாரஸ்ட் ஆர் ஹெல்பிங் அஸ். ஓகே, ஸோ அண்ட் இட் ஆல்சோ ப்ரொடெக்ட் தி வைல்ட் லைஃப், வைல்ட் அனிமல்ஸ்லாம் அந்த காட்டில் தான் வாழும். ஸோ அதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே சமயத்தில் இட் ஆல்சோ ஆக்ட் அஸ் அ கேட்ச்மெண்ட்ஸ் ஃபார் வாட்டர் கன்சர்வேஷன். கேட்ச்மெண்ட்ஸ்னால் என்னென்னா, எந்த இடத்துல மழை பெஞ்சிச்சுன்னா அங்கே நீரை தேக்கி வைக்க முடியுதோ, தட் இஸ் கால் கேட்ச்மெண்ட் ஏரியா. மழை பெஞ்ச ரெயின்ஃபாலை வந்துட்டு எங்கே தண்ணி தேக்கி வைக்க முடியுதோ அதுதான் கேட்ச்மெண்ட் ஏரியா. ஸோ இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் மோஸ்ட்லி நிறைய குட்டம், குளம், ஆறு இதெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ திஸ் ஃபாரஸ்ட் வில் ஆக்ட் அஸ் அ கேட்ச்மெண்ட் ஃபார் வாட்டர் கன்சர்வேஷன். ஓகே, அண்ட் ஆல்சோ தி மெயின் திங், ரொம்ப ரொம்ப முக்கியமான என்னன்னா, இந்த ஃபாரஸ்ட் வந்துட்டு ஈக்காலஜிக்கல் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணும். ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ்னா என்னது? ஈக்காலஜினா என்னன்னா, ஆல் பார்ட்ஸ் ஆஃப் லிவிங் திங்ஸ் இன் திஸ் யூனிவர்ஸ் அதை வந்துட்டு ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள், இனஃப் வாட்டர், இனஃப் ஸ்பேஸ் டு லிவ், இனஃப் பிளான்ஸ் டு, ஒரு ஃபுட் வேப்னா, ஒரு ஒரு பாம்புக்கு ஒரே ஒரு ஃப்ராக் சாப்பிட்டா போதாது. ஓகே, ஸோ அதுக்கு எத்தனை ஃப்ராக் வேணுங்கிறது இருக்கு. ஸோ இந்த ஈக்காலஜியை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபாரஸ்ட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இட் வில் மெயின்டைன் தி ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் இஸ் டீஃபாரஸ்டேஷன் அண்ட் இட்ஸ் எஃபெக்ட்ஸ். ஸோ வாட் இஸ் டீஃபாரஸ்டேஷன்? காடுகளை அழிச்சோம்னா அது பேர் டீஃபாரஸ்டேஷன். ஓகே, ஸோ இந்தியா இஸ் லூசிங் அபவுட் 1.5 மில்லியன் ஹெக்டர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் கவர் எவ்ரி இயர். வருஷத்துக்கு 1.5 மில்லியன், 1.5 மில்லியன் ஹெக்டரை வந்துட்டு அழிச்சிட்டு வரோம் நம்ம. ஓகே, ஸோ பிகாஸ் ஆஃப் திஸ் தேர் ஆர் மெனி டேஞ்சரஸ் இஃபெக்ட்ஸ். என்னென்ன எஃபெக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஈக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ். என்ன ஈக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ்? லைக் ஃப்ளட், ட்ராஃப்ட், சாயில் எரோட் ஆகுது, லாஸ் ஆஃப் வைல்ட் லைஃப், விலங்கினெல்லாம் நிறைய அழிஞ்சு போகுது, எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ஸ்பீஷியஸ், மறைஞ்சே போகுது உயிரினங்கள், அதுக்கப்புறம் திருப்பி அது ரீப்ரொடியூஸே பண்ணுறது இல்லை, திருப்பி அந்த உயிரினத்தை நம்ம பார்க்கவே முடியாது, அந்த மாதிரியான எக்ஸ்டிங்க்ட் கண்டிஷனில் இருக்குது. அண்ட் இம்பேலன்ஸ் ஆஃப் பயோ ஜியோ கெமிக்கல் சைக்கிள்ஸ். வாட் ஆர் பயோ ஜியோ கெமிக்கல்ஸ்? மீன்ஸ் வாட்? பயாலஜிக்கல் அஸ் வெல் அஸ் ஜியாலஜிக்கல். ஓகே, மண் வளம் குறைஞ்சி போகுது. ஓகே, அண்ட் ஆல்ட்ரேஷன் ஆஃப் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் அண்ட் டிசர்டிஃபிகேஷன். ஓகே, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் என்ன, ரொம்ப மாறிட்டு வருது நாளடைவில் இல்லையா? ஓகே, ஃபைன். நெக்ஸ்ட் இஸ் கன்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட். ஸோ வி ஹாவ் டு டேக் சம் மெஷர்ஸ் டு கன்சர்வ் தி ஃபாரஸ்ட். ஓகே, தெர் ஆர் ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் அண்ட் ப்ரொடெக்டட் ஃபாரஸ்ட். டூ ஃபாரஸ்ட், ரெண்டு டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் நம்ம சொல்லுவோம், கிளாஸிஃபை பண்ணியிருப்போம். ஸோ ஒன் இஸ் இந்தியா ஹேஸ் அன் ஏரியா ஆஃப் 752.3 லேக் ஹெக்டர் கிளாஸிஃபைட் அஸ் ரிசர்வ் ஃபாரஸ்ட் அண்ட் 215.1 லேக் ஹெக்டர் அஸ் ப்ரொடெக்டட் ஃபாரஸ்ட். ஓகே, ஸோ வி ஹாவ் டு டேக் சம் இம்பார்ட்டன்ட் மெஷர்ஸ் ஃபார் கன்சர்வேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட். வாட் ஆர் தி மெஷர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அஃபாரஸ்டேஷன், சோஷியல் ஃபாரஸ்ட்ரி ப்ரோக்ராம், ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் த்ரூ லாஸ். ஸோ வாட் இஸ் அஃபாரஸ்டேஷன் ஃபர்ஸ்ட்? அஃபாரஸ்டேஷன்னா பிளான்டிங் ட்ரீஸ் அண்ட் ப்ரொடெக்டிங் தி ட்ரீஸ். ஓகே, திஸ் இஸ் கால்ட் அஃபாரஸ்டேஷன். ஸோ பிளான்டிங் அண்ட் ப்ரொடெக்டிங் ட்ரீஸ் வித் மல்டிபிள் யூசஸ் விச் ஹெல்ப் டு இன் ரீஸ்டோர் ஆஃப் க்ரீன் கவர். ஓகே, பசுமையாக இருக்கும் நல்ல இடத்துலையும். ஓகே, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ட்ரீஸ் ஷுட் பி ரெஸ்ட்ரிக்டட். ஸோ மரம் வெட்டுறத இல்லை மரங்களை அழிக்கிறத அவாய்ட் பண்ணணும். ஓகே, ஷுட் பி ரெஸ்ட்ரிக்டட். அண்ட் சோஷியல் ஃபாரஸ்ட்ரி ப்ரோக்ராம். வாட் இஸ் சோஷியல் ஃபாரஸ்ட்ரி ப்ரோக்ராம்? அ லார்ஜ் ஸ்கேல் வித் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் ஆஃப் தி பப்ளிக் அண்ட் யூட்டிலைசேஷன் ஆஃப் காமன் லேண்ட் டு ப்ரொடியூஸ் ஃபயர்வுட், ஃபோடர் அண்ட் டிம்பர் ஃபார் தி பெனிஃபிட் ஆஃப் தி ரூரல் கம்யூனிட்டி. ஸோ வில்லேஜ் சைடில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு வில்லேஜ், ஒரு கிராமம் இருக்குன்னா அங்கே மொத்தமாகவே அவங்களுக்கு ஒரே இடத்துலேயே அவங்க ஃபயர்வுட் ப்ரொடியூஸ் பண்ணிக்கணும், இல்லை ஒரே இடத்துலேயே வந்து
எல்லாருக்கும் வந்து ஃபோடர் ஃபோடர் மீன்ஸ் வாட் தி ஃபுட் ஃபார் தி அனிமல்ஸ் ஃபோடர் கிராஸ்லாம் சொல்லுவோம் ஓகே ஸோ செடிகையோ இல்லை புல்லோ இல்லை மற்ற அனிமலுக்கு தேவையான ஃபுட்டை வந்துட்டு ஒரே இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணுறது ஏன்னா அங்கங்கே தனித்தனியாக அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே இடத்துல பண்ணால் அஃபாரஸ்டேஷன் ஃபாரஸ்ட்டை வந்து கன்சர்வ் பண்ணலாம் நம்ம ஓகே ஸோ இட் மே பெனிஃபிட் டு தி ரூரல் கம்யூனிட்டி ஓகே நெக்ஸ்ட் இஸ் ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் த்ரூ லாஸ் ஸோ கடுமையான சட்டத்திட்டங்களை போட்டு ஃபாரஸ்ட்டை கன்சர்வ் பண்ணணும் இந்த மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதுன்னா வெட்டக்கூடாது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நிறைய கேள்விப்பீங்க சந்தன மரம் நிறைய வெட்டிட்டு இருக்காங்க சொல்லிட்டு சந்தன மரம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் அப்போ தான் ஈக்காலஜி பேலன்ஸ் ஆகும் ஓகே மோர் நிறைய இருந்துச்சுன்னா வி மே கட் அண்ட் யூஸ் நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு ஸோ பேலன்ஸ் நம்ம வைக்கணும் அப்போ தான் வந்து ஈக்காலஜி கரெக்டாக பேலன்ஸ் ஆகிருக்கும் ஓகே ஸோ ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் த்ரூ லாஸ் அடாப்டிங் ஸ்ட்ரிஞ்சன்ட் லாஸ் ஸ்ட்ரிஞ்சன்ஸ் மீன்ஸ் வெரி ஸ்ட்ரிக்ட் strict laws has to be followed okay adopting stringent laws and policies to serve and protect forest or through national forest policy 1952 and 1988 and forest conservation act 1980 so indha mari act la erkne idhula irukku existing la irukku okay so through these laws idha vandu romba strict a aaki vekkanum appo dhaan namba ஃபாரஸ்ட்டை கன்சர்வ் பண்ண முடியும் ஓகே ஸோ நெக்ஸ்ட் இஸ் வைல்ட் லைஃப் அண்ட் இட்ஸ் கன்சர்வேஷன் இப்போ ஃபாரஸ்ட்டை கன்சர்வ் பண்ணால் ஓகே ஸோ ஃபாரஸ்ட்டில் உள்ள திங்ஸ் என்ன வைல்ட் லைஃப் வைல்ட் அனிமல்ஸ் வைல்ட் லைஃப்னா இன்க்ளூட்ஸ் தி பிளான்ட் அண்ட் அனிமல்ஸ் ஓகே இந்த வைல்ட் லைஃப் வந்து கன்சர்வ் பண்ணணும் ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இட் வில் மெயின்டைன் தி பயாலஜிக்கல் டைவர்சிட்டி வாட் இஸ் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஜஸ்ட் நோ ஐ டோல்ட் ஈக்காலஜி அண்ட் ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ்னு சொல்கிறோம்ல இதுதான் என்னன்னா அனிமல் எவ்வளோ அனிமல்ஸ் இருக்கோ எவ்வளோ ட்ரீஸ் பிளான்ஸ் இருக்கோ இது எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் ஓகே இவ்வளோ அளவில் இருந்த ஒரு குவான்டிட்டி சம் குவான்டிட்டி ஆஃப் பிளான்ஸ் இருக்குன்னா அங்கே சம் குவான்டிட்டி ஆஃப் அனிமல்ஸ் டு ஃபீட் தட் அது இருக்கணும் ஓகே இது இந்த டைவர்ஸ் இந்த இந்த வேற வேற வகையான விலங்குகள் வேற வேற வகையான உணவு சாப்பிடும் இல்லையா லைக் ஹெர்பி ஓர்ஸ் கார்னி ஓர்ஸ் இப்படி இருக்கும் ஸோ இது வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும் So, for that, we have to conserve the wildlife, okay? It generates revenue through the tourism. So, tourism na pathina oru Vandalur Zoo eduthukonga. Anga evlo tourist varanga. Okay? That is the natural resource actually. And the forest vandu nam maintain panadha adilendu nammalku revenue varum. Okay? So, it is important to conserve the wildlife. Decline in wildlife population. So, decline enna na idhula ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் மீன்ஸ் வாட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஃபுல்லாக சுரண்டி எடுக்குது அடியில் வரைக்கும் அடியில் கடைசி பாட்டம் டு தி பாட்டம் வரைக்கும் சுரண்டி எடுக்கிறது தான் எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஸோ ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அண்ட் ஷ்ரிங்கிங் ஆஃப் ஃபாரஸ்ட் ஷ்ரிங்கிங் ஆஃப் ஃபாரஸ்ட்னா அது ஃபுல்லாக டீஃபாரஸ்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஃபாரஸ்டோட ஏரியா கம்மியாயிடும் ஸோ ஷ்ரிங்க் ஆகிடும் ஷ்ரிங்க் மீன்ஸ் சுருங்கி போயிடுறது ஓகே ஸோ ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப கம்மியான இடத்துல தான் இருக்கும் அதிகப்படியான இடத்துல மரங்கள் இருக்காது ஸோ அண்ட் ஷ்ரிங்கிங் ஆஃப் ஃபாரஸ்ட் கவர் ஏரியாஸ் ஹஸ் ரிசல்டட் இன் அனிமல்ஸ் பிகமிங் எக்ஸ்டென்ட் ஸோ ஃபாரஸ்ட் நீங்கள் சுருக்க சுருக்க என்ன ஆகுது மரத்தெல்லாம் நிறைய வெட்ட வெட்ட அங்கே இருக்க அனிமல்ஸ்லாம் என்ன பண்ணுது சிட்டிக்கு வர ஆரம்பிச்சுது இல்லாட்டி அந்த உயிரினம் அழிஞ்சே போயிடுது அதுக்கு வாழறதுக்கான தகுந்த இடம் இல்லாதனால அது அழிஞ்சு போயிடுது அண்ட் அது ரீப்ரொடியூஸும் பண்ண போகிறது இல்லை அதனால அந்த மாதிரி அனிமல்ஸ் எக்ஸ்டிங்க்ட் ஆகிடுது எக்ஸ்டிங்க்னா அது சுத்தமாக கண்ணிலே படாமல் அழிஞ்சிடுது அந்த மாதிரியான விலங்குகளை பார்க்கவே முடியாதுன்ற மாதிரி ஓகே ஸோ சம் ஆர் த்ரெட்டன் அண்ட் சம் ஆர் ஆன் வேர்ஜ் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் வேர்ஜ் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் அழியிற விளிம்பில் இருக்கிற நிலைமையில இருக்கிற அனிமல்ஸ் கூட நிறைய இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பேண்டா பேண்டாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் தான் நம்ம பார்க்க முடியுது நம்ம இந்தியாவிலேயே நம்ம வந்துட்டு இந்தியா டைகர்லாம் நம்ம வாட் எக்ஸ்டிங்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் அதை நம்ம கவுண்ட் எடுத்து அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஓகே ஓகே வாட் ஆர் தி எய்ம்ஸ் ஆஃப் வைல்ட் லைஃப் மேனேஜ்மெண்ட் திஸ் வைல்ட் லைஃப் மேனேஜ்மெண்ட்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா என்ன எய்ம்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் திங் இஸ் டு கண்ட்ரோல் அண்ட் லிமிட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஆஃப் ஸ்பீஷீஸ் ஓகே கண்ட்ரோல் அண்ட் லிமிட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் மீன்ஸ் வாட் எந்த அளவுக்கு நம்ம ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணிக்கணுமோ அவ்வளோதான் யூஸ் பண்ணணும் மோர் தென் தட் வி ஷுட் நாட் அண்ட் எடுத்து யூஸ் பண்ணுறத திரும்பியும் நம்ம ரெனியூ பண்ணணும் ஓகே நெக்ஸ்ட் இஸ் டு ப்ரிசர்வ் தி பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் ஃப்ரம் எக்ஸ்டென்ஷன் ஜஸ்ட் நோ ஐ டோல்டு எக்ஸ்டென்ஷன் அனிமல்ஸ் அண்ட் பிளான்ஸ் வந்துட்டு இருந்த அடையாளமே தெரியாம போகுது ஸோ அதை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணோம் ஓகே நெக்ஸ்ட் இஸ் மெயின்டெனன்ஸ் ஆஃப் த்ரெட்டன்ட் ஸ்பீஷீஸ் அண்ட் ப்ரொடெக்ட் ஸ்பீஷீஸ் விச் ஆர் ஆன் தி வேர்ஜ் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் ஸோ ரொம்ப அழிஞ்சிட்டு வரக்கூடிய ஸ்பீஷியஸை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும் ஓகே நெக்ஸ்ட் இஸ் டு ப்ரிசர்வ் தி என்டேஞ்சன் ஸ்பீஷியஸ் என்டேஞ்சன் மோஸ்ட் அழிஞ்சிடுச்சு ஆளே இல்லாமல் இருக்கு
ஒன்று ரெண்டு தான் கண்ணில் படுது அப்படின்னா தோஸ் ஆர் கால்ட் என்டாஜன் ஸ்பீஷிஸ். ஸோ அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும், ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். ஓகே, டு ஸ்டடி தி ஈக்காலஜிக்கல் ரிலேஷன்ஷிப் ஆஃப் தி பிளான்ஸ் அண்ட் ஆனிமல்ஸ் இன் நேச்சுரல் ஹேபிட்டேட். ஓகே, ஒரு ஈக்காலஜிக்கல் ரிலேஷன்ஷிப்னா என்னது? ஒரு ஒரு ஃபுட் செயினை பார்த்தீங்கன்னா, பாம்பு வந்துட்டு தவளையை தின்னும், தவளை வந்து ஒரு பூச்சியை தின்னும், பூச்சி வந்துட்டு அதோட சின்ன சின்ன பூச்சிகளை தின்னும், இல்லை சின்ன சின்ன இலை தழைகளை தின்னும். ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து இந்த வைல்ட் லைஃப்பை மேனேஜ் பண்ணி ஆகணும். ஓகே, நெக்ஸ்ட் இஸ் ஹண்டிங் ஷுட் பி ப்ரோஹிபிட்டட். மீன்ஸ் வாட்? ஹண்டிங்னா வேட்டையாடுறது, வேட்டையாடுறதை ப்ரோஹிபிட் பண்ணும். ப்ரோஹிபிட்னா என்னது? தடுத்து நிறுத்தி வைக்கணும், இல்லை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் நேஷனல் பார்க்ஸ், வைல்ட் லைஃப் சேன்ச்சுரிஸ், ப்ரொடெக்டட் ஏரியாஸ் அண்ட் பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ். ஸோ இந்த மாதிரியான நேஷனல் பார்க்கோஸ், இந்த சேன்ச்சுரிஸ்லாம் நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம் நம்ம. ஸோ தட் வி வில் ப்ரொடெக்ட் அண்ட் மேனேஜ் தட். ஓகே, ஸோ வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ஆக்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, அதாவது லாஸ் மாதிரி அது. ஓகே, தி வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எஸ்டாப்ளிஷ்ட் இன் 1972. ஓகே, தி ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் தி ஆக்ட் ஆர், என்ன இது பண்ணுறோம்னா, இந்த வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் என்ன இன்சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரோஹிபிட் கில்லிங் அண்ட் ஹண்டிங் ஆஃப் ஸ்பெசிஃபைட் அனிமல். ஒரு சில உயிரினத்தை நீங்கள் வந்துட்டு வேட்டையே ஆடக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உடும்பு வேட்டையாடுறது, இந்த மாதிரியான அனிமல்ஸ்லாம் நிறைய அழிஞ்சிட்டு வர்றதுனால அதெல்லாம் நீங்கள் வேட்டையாடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ப்ரோஹிபிட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கான்ஸ்டிடியூட் சேன்ச்சுரிஸ், நேஷனல் பார்க்ஸ் அண்ட் க்ளோஸ்ட் ஏரியாஸ் ஃபார் வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன். நிறைய சேன்ச்சுரிஸை, நேஷனல் பார்க்கை உருவாக்கணும், பார்க் லைக் திங்ஸை உருவாக்கி வைக்கணும், அப்போ தான் நம்ம வைல்ட் லைஃப்பை கன்சர்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் ஃபார் ப்ரிசர்வேஷன் ஆஃப் என்டேஞ்சர் ஸ்பீஷியஸ். இந்த என்டேஞ்சர் ஸ்பீஷியஸ் அழிஞ்சு போகிற ஸ்பீஷியஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கீம் போட்டு அதை ப்ரிசர்வ் பண்ணணும், இதெல்லாம் இந்த மாதிரியான நேரத்தில் பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி, லைக் பேண்டா, இதெல்லாம் வந்துட்டு நம்ம பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குன்னு தனியாக நம்ம ஸ்கீம் கொண்டு வந்து ஒரு பிளானை போட்டு அதை எப்படி பாதுகாக்கணும், ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும்ட்டு வச்சுருக்கோம். ஓகே, கான்ஸ்டிடியூட் சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டி அண்ட் ரெகக்னைசேஷன் ஆஃப் ஜூஸ். ஸோ ஒரு ஒரு சென்ட்ரல் ஜூன்னு ஒன்று இருக்கணும், அதுக்கு கீழே தான் மற்ற ஜூஸ்லாம் அதில் அடங்கியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஸ்கூலுன்னா, நம்ம ஸ்கூல் மாதிரி நிறைய ஸ்கூல் இருக்குது, இது எல்லாமே கம்ஸ் அண்டர் ஒன் டிபார்ட்மெண்ட் கால்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். இந்த மாதிரியான ஃபார் எக்ஸாம்பிள் இது மாதிரி ஜூ நிறையா இருக்கணும், ஜூவில் எல்லாமே சேர்ந்து ஒரு சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டின்னு ஒன்று கான்ஸ்டியூட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்ரிக்ட் ரெகுலேட் ஆர் ப்ரோஹிபிட் ட்ரேட் இன் வைல்ட் அனிமல்ஸ் அண்ட் ப்ரொடெக்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் ஆப்டைன் ஃப்ரம் தெம். ஓகே, ஸோ ஒரு இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நட்சத்திர ஆமை இதெல்லாம் கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இதெல்லாம் கடத்துறாங்கன்னா, தேர் ஆர் சம் வெரி எக்ஸ்பென்சிவ் மெடிசினல் திங் இன் தேட், அதனால தான் அது வந்துட்டு ரொம்ப ஹை காஸ்ட், வெரி எக்ஸ்பென்சிவ். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதா ட்ரேட் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும், ப்ராஹிபிட் பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். ஓகே, அண்ட் வி ஹாவ் டு ரெஸ்ட்ரிக்ட் அண்ட் அதுலேருந்து வர ப்ராடக்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லெதரோ இல்லை இந்த மாதிரி அழிஞ்சிட்டு வர ஸ்பீஷீஸ்லேருந்து கிடைக்கிற ப்ராடக்டை வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீஸ் ஆர் தி ப்ரொவிஷன்ஸ் தட் வாஸ் இன்சிஸ்டட் இன் திஸ் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். ஓகே, நெக்ஸ்ட் இஸ் ஆர்கனைசேஷன்ஸ் கன்சர்வேஷன் ஆஃப் வைல்ட் லைஃப். தெர் ஆர் மெனி ஆர்கனைசேஷன்ஸ் தட் ஆர் கிரியேட்டட் டு கன்சர்வ் தி வைல்ட் லைஃப். ஓகே, one is Indian Board for Wildlife, IBWL, Indian Board for Wildlife. Another one is World Wildlife Fund, WWF, for Nature. Okay, World Conservation Union, WCN, and International Union for Conservation of Nature and Natural Resources, IUCN. Okay, Convention for International Trade in Endangered Species, CITES, CITES. Okay, Bombay Natural History Society, BNHS, Wildlife Preservation Society of India, Dehradun. These and all presented at, located at, and then the area will locate here. So, on this, in the URL located here, you can mention my name. So, these are some organizations that conserve the wildlife. Okay. Next is soil erosion. ஸோ நம்ம இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டை நம்ம பாதுகாக்கிற மாதிரியே இப்போ இது வந்துட்டு மரம் செடியெல்லாம் நம்ம பாதுகாத்து ப்ரிசர்வ் பண்ணி கன்சர்வ் பண்ணி வைக்கிறோம். சிமிலர்லி வி ஹாவ் டு லுக் ஆஃப்டர் தி சாயில் லேண்ட். ஓகே, லேண்டையும் பார்க்கணும், லேண்டோடைய மண் வளம் குறையக்கூடாது, எந்த இடத்துல எந்த மண் இருக்கணுமோ அந்த இடத்துல அந்த மண் தான் இருக்கணும். ஓகே, ஐதர் பை நேச்சுரல் சைக்கிளால் அது டிரான்ஸ்போர்ட் ஆகி வேறு இடத்துல வரலாமே தவிர, நம்மளே அதை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணணும், இல்லாட்டி ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம்னா இம்பேலன்ஸ் ஆகிடும்.
ஓகே ஸோ சாயில் எரோஷன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மணல் மணல் வந்துட்டு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை இப்போ இல்லையா, ஏன்னா ரிவர் சாண்ட் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துட்டோம் ஃபார் அவர் ஹியூமன் பர்பஸ்க்கு ரிவர் சாண்ட் எடுத்தோம். ரிவர் சாண்ட் இல்லாதனால கேட்ச்மெண்ட் ஏரியாவில் வாட்டர் வந்துட்டு நம்ம சேமிச்சு வைக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ வாட்டர் வந்து எங்கேயுமே தங்க மாட்டுது, டைரெக்டாக என்ன போயிடுது, கடலுக்கு ஓடிடுது. சாண்ட் இருந்தால் தான் அங்கே வாட்டர் வந்து இருக்கும், தங்கி இருக்கும். ஓகே ஸோ எல்லாமே கடலை நோக்கி போயிடுது. ஸோ சாயில் எரோட் ஆகிறதுக்கு, சாயில் எரோஷன் என்னன்னா ரிமூவல் ஆஃப் அப்பர் லேயர் ஆஃப் சாயில் பை விண்ட் அண்ட் வாட்டர் இஸ் கால் சாயில் எரோஷன். என்ன, ஒன்று விண்டாலேயோ இல்லை ஒரு ஃப்ளட் வந்துச்சுன்னா அதனாலேயோ இல்லை ரொம்ப புயல் மாதிரி அடிக்குது அதனாலேயோ காத்துலேயே வந்துட்டு சாயில் வந்துட்டு அப்பர் லேயர் ஆஃப் சாயில் வந்துட்டு பறந்து போயிடும், இல்லாட்டி எரோட் ஆகி போயிடும். திஸ் இஸ் கால் சாயில் எரோஷன். ஓகே இந்த சாயில் எரோஷன் சாயில் மட்டும் போகாது, அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் ஹியூமஸ் அண்ட் டிகிரீஸ் அதோடைய சாயிலோடைய ஃபர்டிலிட்டியும் போயிடும், அதோடய பறந்து போயிடும். ஓகே திஸ் இஸ் கால்ட் சாயில் எரோஷன். லாஸ் ஆஃப் ஹியூமஸ்னா என்னன்னா, ஹியூமஸ்னா தோஸ் ஆர் தி நியூட்ரியன்ஸ் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் ப்ரெசென்ட் இன் தட். ஓகே தட் இஸ் கால்ட் ஹியூமஸ். ஓகே ஹியூமஸ்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் சாயில். ஓகே ஏஜென்ட்ஸ் ஆஃப் சாயில் எரோஷன் என்னென்ன ஏஜென்டால சாயில் எரோஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை வெலாசிட்டி ஆஃப் விண்ட், விண்ட் வந்து ரொம்ப சம வெலாசிட்டியில் வீசி அடிக்குதுன்னா அப்போ சாயில் எரோடும். ஏர் கரண்ட்ஸ், ஏர் கரண்ட்ஸும் தான் புயல் அடிக்கிறது நல்லா அப்படின்னா சாயில் வந்து எரோட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஃப்ளோயிங் வாட்டர், ஃப்ளோயிங் வாட்டர்னா என்ன, ஃப்ளட் வர்றது இந்த மாதிரியான சாயில் வந்து அடிச்சுட்டு போயிடும், இருக்கிற மண்ணு அடிச்சுட்டு போயிடும். அண்ட் லேண்ட்ஸ்லைட், லேண்ட்ஸ்லைட்னா என்னன்னா ஒரு மலையிலேருந்து சரிஞ்சு லேண்ட் ஸ்லைட் ஆகி விழுதுன்னா மேலே இருக்க மண்ணெல்லாம் கீழே வந்துடும், அதாவது எந்த வேற ஒரு லொக்கேஷனுக்கு போயிடும் அந்த மண்ணெல்லாம். ஓகே இது லேண்ட்ஸ்லைட் இது. அண்ட் ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ், ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ்னா டீஃபாரஸ்ட்ரேஷன், ஃபார்மிங், மைமிங், ஓவர் கிரேசிங் பை கேட்டல், இதெல்லாம் பண்ணுறதுனால ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணுறோம், மரத்தை வெட்டுறதுனால ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் பண்ணுறது ப்ராப்பராக பண்ணணும், ரொம்ப பெஸ்டிசைட்ஸ் ரொம்ப இந்த மாதிரிலாம் நிறைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி பண்ணோம்னா சாயில் வந்துட்டு ஃபர்டிலைசேஷனே இறந்துடும், ஃபர்டிலிட்டியாக இருக்காது சாயில். அண்ட் இட் வில் என்னது அதோடைய தன்மையை அது இழந்துடும் ஃபார்மிங்கில். அண்ட் மைனிங், மைனிங்கில் என்ன ஆகும், நம்ம என்ன எங்கே எங்கே என்ன கிடைக்குதோ அதை தோண்டி தோண்டி எடுக்கும் போது என்ன ஆகும், மைனிங்கில் ஒரு டனல் கிரியேட் பண்ணுறோன்ட்டு அது குழஞ்சி குழஞ்சி இருக்கும்போது அங்கே இருக்க சாயில் வந்துட்டு எரோடாகி வேறு இடத்துக்கு போயிடும். ஓகே அண்ட் ஓவர் கிரேசிங் பை கேட்டல் மீன்ஸ் வாட், ஆடு மாடெல்லாம் நம்ம மேய விடும்போது ரொம்ப ஒரே இடத்துல நல்லா மேய விடணும்னா அங்கே இருக்கிற செடியெல்லாம் காணா போயிடும், அதே சமயத்தில் அங்கே இருக்க சாயிலோடைய குவாலிட்டியும் மாறிடும். ஓகே ஸோ தீஸ் ஆர் தி ஏஜென்ட்ஸ் ஆஃப் சாயில் எரோஷன். மேனேஜ்மெண்ட் ஆஃப் சாயில் எரோஷன், ஹவு டு மேனேஜ் திஸ், இப்போ சாயில் இந்த மாதிரிலாம் எரோட் ஆகுது அப்போ என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா, வி ஹாவ் டு ரீடைன் தி வெஜிடேஷன் கவர். வெஜிடேஷன் கவர்னா என்ன நம்ம ஃபார்ம் பண்ணுறோமோ, அதாவது ஃபார்ம் இந்த சென்ஸ் அக்ரிகல்ச்சர் என்ன ஃபார்மிங்கில் நம்ம என்ன க்ராப் போடுறோம்னா அந்த க்ராப்பே வந்துட்டு மீன்ஸ் பச்சை பசேல்னு எல்லா இடத்துலையும் வச்சுருக்கோம். ஓகே ஸோ தட் சாயில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்காது சன்லைட்டுக்கோ இல்லை வெளியில் வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆகும், எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறதுனால என்னாகும், வாட்டர் வந்துச்சுனாலும் சரி இது விண்டு வந்துச்சுனாலும் என்ன ஆகும், சாயில் எரோட் ஆகாமல் பாதுகாத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேட்டல் கிரேசிங், ஸோ கேட்டல் கிரேசிங் வந்துட்டு கண்ட்ரோல்டாக இருக்கும், கிரேசிங்ன்ற சென்ஸ் மேய்ச்சல் ஆடு மாடு மேய விடுறது வந்து திட்டமான அளவில் நம்ம எந்த இடத்துல அதிக செடி இருக்கோ அங்கே மேய விட்டு திருப்பி வேறு இடத்துல மேய வேணும், ஸோ ஒரே இடத்துல மேய விடக்கூடாது. நெக்ஸ்ட் க்ராப் ரொட்டேஷன் அண்ட் சாயில் மேனேஜ்மெண்ட் இம்ப்ரூவ் சாயில் ஆர்கானிக் மேட்டர். ஸோ ஒரு க்ராப் போடுறாங்கன்னா க்ராப்னது ஒரு பயிர் வைக்கிறாங்கன்னா விவசாயம் பண்ணும்போது அதே பயிரை திருப்பி போடக்கூடாது, நம்ம வேற பயிரை மாற்றி போடணும். அப்போ க்ராப் ரொட்டேஷன் ஒரு 5 வருஷம் வச்சு திருப்பி 5 வருஷமோ இல்லை அடுத்த ஹார்வெஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணுறது திருப்பி வேற க்ராப் நம்ம போடணும் அதே சாயிலில் பழவிக்கணும். ஓகே தட் இஸ் கால்ட் க்ராப் ரொட்டேஷன். அண்ட் தி சாயில் மேனேஜ்மெண்ட் இட் வில் இம்ப்ரூவ் தி ஆர்கானிக் மேட்டர், சாயிலில் உள்ள ஆர்கானிக் மேட்டரை அது வந்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணிடும் இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி போடுறதுனால. ஓகே நெக்ஸ்ட் இஸ் ரன் ஆஃப் வாட்டர் ஷுட் பி ஸ்டோர்ட் இன் தி கேட்ச்மெண்ட் ஏரியா. ஸோ இந்த தண்ணி நிற்காம ஓடி போகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, மழை பெஞ்ச தண்ணி வந்துட்டு ஆற்றுலாம் நிற்காம குளத்துலாம் நம்மளால் தேக்கி வைக்க முடியல, ஸ்டோர் பண்ண முடியல, அதெல்லாம் என்ன ஓடி போகுது. ஸோ இட் ஷுட் பி ஸ்டோர்ட் இன் தி கேட்ச்மெண்ட் ஏரியா, எந்த இடத்துல கேட்ச்மெண்ட் ஏரியான்னு அந்த ஆறு குளம் இதெல்லாம் தான் ஓப்பன் பெரிய பறந்த இடமா இருக்கணும், அங்கே தான் இந்த தண்ணியை நம்ம தேக்கி வச்சிருக்க முடியும். ஸோ ரன் ஆஃப் வாட்டரை ஓடி போகிற வாட்டரில் ஃபுல்லாக வேணும், ஓட்டத்தில் இருக்க வாட்டர் எல்லாத்தையும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும். ஓகே நெக்ஸ்ட்டு ரீஃபாரஸ்டேஷன், டெரஸிங் அண்ட் கான்டோர் ஃப்ளோ. ரீஃபாரஸ்டேஷனானா திருப்பி ஒரு காடை உருவாக்காது, ஒரு சின்ன காடு முடிஞ்சா நம்ம வீடுனால வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா ஒரு 4-5 மரத்தை சேர்த்து வச்சோம்னா நட்டு வச்சோமா அதுவே குட், தட் இஸ் கால்ட் ரீஃபாரஸ்டேஷன். ஓகே நெக்ஸ்ட் டெரஸிங், டெரஸிங் இந்த சென்ஸ்னா சின்ன சின்ன செடிகள் நமக்கு தேவையான செடிகளை நம்ம மாடியிலையோ இல்லை எங்கே நம்ம தேவையோ ஓப்பன்
டெரைன் வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸை வந்துட்டு ஃபில் பண்ணி வைக்கணும் எதால செடிகளால. ஓகே நெக்ஸ்ட் கவுண்டர் ப்ளோவிங். கவுண்டர் ப்ளோவிங்னா இப்போ மலை பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சாயில் வந்து எரோடும், உச்சியில் நல்லா மழை பெய்க்கும் போது அந்த சாயில் ஃபுல்லாக தண்ணியில் அடிச்சுட்டு எரோடாகி கீழே வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பன்ஸ் மாதிரி இப்போ நீங்கள் ஒரு டீ எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நீங்கள் காண்டோர் தான் இருக்கும், சுற்றி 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 போகிற மாதிரி இருக்கும் மலையில். ஸோ அந்த மாதிரி பன்ஸ் மாதிரி கட்டி தான், பன்ஸ்னா என்னது அந்த தடுப்பு தடுப்பாக ரவுண்டாக சுற்றி மலையை சுற்றி சுற்றி கட்டி வச்சுருப்பாங்க, அதில் தான் நீங்கள் பயிரே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி காண்டோர் ப்ளவிங் ப்ராப்பராக பண்ணிருக்கணும். அப்போ மேலேருந்து அடிச்சுட்டு வர சாயில் வந்து இந்த பன்லேஸ் தேங்கி நிற்கும், அதையும் மீறி கீழே போச்சுன்னா அடுத்த பண்ணை தேங்கி நிற்கும். அந்த மாதிரி அங்கேயே தடுத்து தடுத்து நிறுத்திடலாம் சாயில் எரோஷனை. நெக்ஸ்ட் விண்ட் ஸ்பீன் கேன் பி கண்ட்ரோல் பை பிளான்டிங் ட்ரீஸ் இன் ஃபார்ம் ஆஃப் ஷெல்டர் பெல்ட். நம்ம ரொம்ப காத்தடிக்கும் போது என்ன பண்ணோம், மண் அடிச்சுட்டு போகிறத தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், வி ஹாவ் டு பிளான்ட் ட்ரீஸ் இன்னா ஒரு ஒரு ஃபார்ம். ஷெல்டர் பெல்ட்னா என்னன்னா அதை கவர் பண்ணுற மாதிரி, அடிச்சுட்டு போனால் கூட அதெல்லாம் இந்த மரத்தை வேருங்கிட்டேயோ இல்லை மரங்கிட்ட மரத்து சுற்றியோ அங்கேயே தடுத்து நிறுத்தி வைக்கிற மாதிரியான ஒரு ஒரு ஃபார்மில் நம்ம மரங்களை நட்டு வைக்கணும். அப்போ இந்த விண்ட் ஸ்பீடில் சாயில் எரோஷனை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே So in the next class we shall see about the renewable sources in detail. Okay. So now, thank you.